ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நியூஸ் எந்த மூவி பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் மூவியை பற்றி தான். இன்னைக்கு இந்த படத்துலேருந்து ஒரு சிங்கிள் ட்ராக் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. அந்த அனௌன்ஸ்மெண்ட் படி இன்னைக்கு ஒரு 7 மணிக்கு கரெக்டாக சாங் ரிலீஸ் ஆயிடுச்சு. சாங் நேம் வந்து பத்தலை பத்தலை அப்படின்னு ஒரு லோக்கல் டான்ஸிங் சாங்காக இருக்குது. இதில் ஆண்டவர் செம்மையாக டான்ஸ் ஆடிருப்பார் போல். அதில் சின்ன சின்ன கிளிப்பிங்லாம் பார்க்கும் போதே ஆண்டவர் வேறு லெவலில் டான்ஸ் ஆடிருந்தார். இந்த பாட்டை கேட்கும்போது நமக்கு எந்த சாங் ஞாபகம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாங் தான் திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்துது. எனக்கு தெரிஞ்சு இந்த சாங் இன்னும் 2 நாள்ல ரீல்ஸ் ஷார்ட்ஸ்ன்னு சும்மா செம்ம வைரல் ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஃபுல் ஆடியோ லான்ச் அண்ட் ட்ரெய்லர் லான்ச் வந்து May 15th. கண்டிப்பாக இந்த படம் June 3 ரிலீஸ் ஆகிடும். ட்ரெய்லரை பார்த்துட்டு படம் எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கிறேன். பகத் வாசில், விஜய் சேதுபதி, ஆண்டவர் இந்த 3 பேரும் மீட் பண்ணுற சீனு சும்மா செம்ம கூஸ் பம்ஸாக இருக்கும்ல. இவங்க 3 பேரை தவிர்த்து இன்னொரு ஆக்டரும் இதில் வரப்போகிறா அப்படின்னு ஒரு ரூமர் கிளம்பியிருக்கு. அது வேற யாரும் இல்லை, நம்ம ஆக்டர் சூர்யா தான் இந்த படத்தில் ஒரு சின்ன கேமியோ பண்ணுறதா ஒரு ரூமர் கிளம்பியிருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. படம் வந்ததுக்கப்புறம் இல்லை ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். யார் யாரெல்லாம் இந்த படத்துக்கு ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இது போன்ற சினிமா அப்டேட்களை தெரிஞ்சிக்க செலிபிரிட்டி டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.